வணக்கம் குருகளே. வணக்கம் குருகளே, இந்த பதிவில் குலதெய்வம் பற்றி சொல்கிறீங்களா? நீங்கள் கேட்டுன்னு இருக்கிறது இந்த குலதெய்வத்தோட வழிபாடு. குலதெய்வம் வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வம் இருக்கிற இடத்துல போய் பூஜை பண்ணிவிட்டு அவங்க அங்கே ஒரு பொங்கல் இட்டுட்டு பூஜை பண்ணி அதுக்குண்டான கனி வகைகள்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு வர்றதுனால என்ன ஆகும்னா அந்த குலத்தையே அந்த தெய்வம் காத்துன்னு இருக்கும். அதில் என்னென்னா அதில் இந்த குடும்பத்துக்காரங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க. அந்த சேர்றதுனால அங்கே அந்த ஒரு பாண்டேஜ் கிரியேட் ஆகிடும். எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எங்கன்னா எவ்வளோ தூரம் பொழிக்க போயிருந்தாலும் சரி, நாடு விட்டு நாடு போயிருந்தாலும் அது அந்த தெய்வத்துக்கு அடிபணிஞ்சு அங்கே எல்லாம் ஒன்று கூடி சேருவாங்க. அங்கே அவங்களோட நியாயமான கோரிக்கைகளெல்லாம் வச்சுட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டம் ஒரு முன்னேற்றத்துக்கு அந்த இறைவன்கிட்ட வேண்டிட்டு போயிட்டு அவங்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தொடங்குவாங்க. அங்கே போயிட்டு வர்றதில் இது நன்மை. எல்லாரும் குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் போயிட்டு அந்த அந்த இடத்துல போய் அந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த இடத்துல அவங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாரி அந்த தெய்வத்துக்கு உண்டான ஒரு பொங்கலெல்லாம் வச்சு அதுக்கு உண்டான பலிங்கெல்லாம் கொடுத்து அது கும்பிடுறது அது வழக்கம். இது ஆதி காலத்துலேருந்து இது நடந்துன்னு வந்து அந்த அந்த தெய்வங்களும் எதிர்பார்த்துன்னு இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம நம்மளுக்கு இந்த இடத்துல செய்கிறாங்கன்னா அந்த தெய்வத்துக்கும் மகிழ்ச்சி, இவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. இப்போ கொஞ்சம் பேருக்கு சொல்லுங்க. இப்போ கொஞ்சம் பேருக்கு குலதெய்வம் தெரியலன்னா என்ன சாமி பண்ணுறது? அது குலதெய்வம் தெரியாதுன்னு நின்றுட்டு அவங்க முன்னோருங்க அதுக்கு தான் அவங்க முன்னோருங்க யாரும் காட்டி கொடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்தமாரி குடும்பத்துக்காரங்களுக்கு தான் அது தெரியாத இருக்கும். இந்தமாரி அப்படி போயிட்டு வர்றதுனால பெரும்பாலும் ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று ஏதோ ஒரு ரூபத்தில் அது கனெக்ட் ஆகிடும். அது அப்படியே இருக்காது. அது கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கே அந்த தெய்வத்து மேலே எங்கேயோ ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அது எப்படியோ ஒரு விதத்தில் அது கனெக்ட் ஆகிடும். இல்லைன்னா கனவுல கூட தெரிஞ்சிடும். இல்லைன்னா ஏதோ ஒரு மூலிமா அது தெரியப்படுத்திடும். அப்புறமா குருகளே, இந்த வேறு எதுனா சொல்ல முடியுமா இந்த குலதெய்வம் பற்றி? குலதெய்வம் இப்போ பாருங்கள், இந்த குலதெய்வத்தில் சில பேர் இதெல்லாம் ஏன் கும்பிடணும், இதெல்லாம் அவ்வளோ தூரம் போகணுமா இப்படின்னு சில பேர் அசால்ட்டாக நினச்சிடுவாங்க. நம்ம வீட்டுக்கிட்டே கோயில் இருக்குது, வீட்டிலே சாமி கும்பிடுறவங்கள டெய்லி தீபம் ஏற்றுறவங்களே இங்கே பக்கத்துலேயே நம்ம போயிட்டு வந்துடலான்னு. ஆனால் அந்த மாரியெல்லாம் நினச்சிட்டு போகாமல் சில வருஷங்கள் ஆகிருக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடும். அவங்களுக்கு அறியாமே வீட்டுக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் சண்டை சச்சரவு, வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது. ஏதோ அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். அப்புறம் அங்கே இங்கே அங்கே பல இடத்துல அவங்க சுற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டில் இந்த ஜோசிக்காரங்கிட்டையோ இல்லை இந்த சாமி அருள் போகிறவங்ககிட்ட கூட வந்தாலும் அவங்க தெளிவுபடுத்துவாங்க. அந்த தெய்வத்தோட குறை இருக்கிறது தெரிஞ்சிடும். யார் மூலியமான அது சொல்ல வச்சிடும். இவங்களுக்கு இந்த குலதெய்வத்தோட குறைபாடு இருக்குது, நீங்கள் போய் அங்கே பூஜை பண்ணிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் நடக்கும், வேலைங்கெல்லாம் நடக்கும்னு சொல்கிற மாரி. அப்புறம் போய் அவங்க அப்புறம் எல்லாம் பட்டுட்டு தான் போகிறாங்க. அதோட முன்னே அது ஒரு வழிபாடாக வச்சுன்னு இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை போய் அந்த இடத்துல அந்த ஸ்தலத்தில் நின்று அங்கே தங்கி அங்கே அந்த ஆதி காலத்துலேருந்து அவங்க குடும்பத்துக்காரங்க எப்படி செஞ்சுன்னு வந்தாங்களோ அதேமாரி அது வழிபாடு செஞ்சுன்னு வந்தால் அவங்க குடும்பம்லாம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். இவங்களும் ஒரு புத்துணர்ச்சியாக நல்லா ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ யமன் கூட ஒருத்தனை உயிர் பிடிக்கணும்னா குலதெய்வத்தோட அனுமதி இல்லாத யமன் கூட அந்த உயிர் பறிக்க முடியாது. அதுதான் உண்மை. இப்போது சுவாமி, இந்த குலதெய்வம் எல்லாம் நீங்கள் கூப்பிட்டு பேச வைக்குவீங்களா? இப்போ நாங்கள் குறி சொல்கிறோன்னு என்னென்னா அவங்களுக்கு இப்போ எதிரில் உக்காந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தேவாதி வந்துடும் எங்ககிட்ட கட்டில். எங்கள்கிட்ட இருக்கிற சாமி அது அந்த தெய்வத்துக்கோட கட்டு பிடிச்சி தான் சொல்ல முடியும். அவங்கவுங்க தெய்வம் தான் பேசுறது. நம்ம அம்மா கொஞ்ச நேரம் ஆரம்பிப்பா, அடுத்தது அவங்க குலதெய்வத்தோட சக்தினால இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களெல்லாம் வந்துடும், எங்கள் கட்டில் வந்துடும், தெரிஞ்சிடும். இதுனா ஒரு உதாரணம் கொடுக்க முடியுமா குருஜி?
இப்போ பாருங்கள், இப்போ வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வருவாங்க, வந்த உடனே அவங்களுக்கு வாக்கே கொடுக்க மாட்டான், ஒரு தயக்கமாகவே இருக்கும். அப்போ என்னத்துக்குன்னா அந்த குலதெய்வம் வந்து கட்டில் இருந்தால் எங்களுக்கும் வாக்கம் வராது. எதிரில் உக்காந்துன்னு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட குலதெய்வம் கட்டில் இருந்தால் எங்களுக்கும் வந்து ஒரு கம்பீரமாக சொல்ல முடியாது. அப்படியும் சொல்லணும்னா எங்கள் தேவாதி வச்சு தான் சொல்ல முடியும், அவங்க தெய்வத்தோட பலம் இருக்காது. அதனால கணீர்னு வாக்கு அவ்வளோ வந்து பவராக வராது. அப்போ நாங்கள் சொல்லிவிடுவோம், நாங்கள் அப்படியே உடனே சொல்லிவிடுவோம், உங்கள் சாமி வந்து கட்டில் இருக்குது, அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்தை பூஜைங்கள்லாம் வந்து சரியான படிக்க நடக்கலைன்றதை நாங்கள் அப்படியே தெரிவிச்சிடுவோம். அப்புறம் அடுத்தது அவங்க இல்லை, எங்கள் தெய்வத்தை பேசிதான் ஆகணும் சாமி, நீங்கள் சொல்கிற மாரி அப்படி தான் இருக்குது, நாங்களும் போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அது கட்டு உடச்சி அதுக்கு மேலே அந்த தெய்வத்தை கூப்பிட்டோம்னா, அடித்து கூப்பிட்டோம்னா அது வந்து விளையாடி சொல்கிறேன். சொல்லுங்கள். எதுனா இந்த மாதிரி ஒன்று வைத்தியம் பண்ணியிருக்கீங்களா சாமி? இது இந்தமாரி ஏகப்பட்ட பேர் 10 வருஷம் 12 வருஷம் நான் போகலன்றவங்க எல்லாம் வாழ்க்கையில் தரித்திரம் பிடிச்சிருக்கிறவங்கெல்லாம் என்கிட்ட வந்திருக்கிறாங்க. வந்து நான் சொல்லி எவ்வளோ பேர் அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு நல்லா ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அங்கே போனால் தான் அவங்களுக்கு ஒரு நிம்மதி தெரியும். எங்கள் மாரி ஆளுங்கிட்டே வந்து சுற்றி இருந்தால் ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து நீட்டாக சொல்லிவிடுவோம் அவங்களுக்கு. நாங்கள் குறியில் உக்காரும் போதே உங்கள் குலதெய்வத்தை நினச்சின்னு தான் உக்காருங்கன்னு சொல்லுவோம். அந்தமாரி நாங்கள் சொல்லிவிடுவோம். குலதெய்வத்தை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லுவோம். நீ என்ன யஜ்யம் ஹோமம் எதனா வளர்த்தனாலும் சரி, குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாத எதுவுமே எந்த சக்தியும் பெற முடியாது, எதுவுமே அடைய முடியாது. அதுதான் உண்மை. என்கிட்ட வந்து ஒரு தெருவுக்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டு சாமி வந்து ரேணுகா எண்ணம்மா, அது புரியுதுங்களா? அந்த தெய்வம் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா காலத்தில் வந்து அவங்கெல்லாம் கும்பிட்டுன்னு வந்தாங்க. கும்பிட்டுன்னு வந்துட்டு அவங்க அப்பா ஏதோ ஒரு விஷயத்துக்கு கும்பிட்டுன்னு போயிட்டு அது அவங்களுக்கு வெற்றி ஆகலை. அதனால அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்க, கோயிச்சுட்டு அந்த சாமிக்கிட்டே போகிறது விட்டுட்டாங்க. இவங்க பசங்களுக்கெல்லாம் தெரியல. புரிஞ்சிச்சிங்களா இல்லையா? இந்த அடுத்த இது கட்டத்துக்கு இந்த பசங்கள்லாம் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ஓரளவுக்கு நல்லா இருந்தாங்க. இவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகணும். எல்லா இடத்துலையும் வர தேடி பார்க்குறாங்க, எல்லாம் செட் ஆகிற மாரி இருக்குது. லாஸ்ட்டில் கட் ஆகிடுது. இதேமாரி இது எங்கெங்கேயோ போனாங்க. எங்கெங்கேயோ போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒருத்தவங்க சூனியம் இருக்குதுன்னுன்றாங்க, ஒருத்தவங்க பூதம் இருக்குதுன்னுன்றாங்க. ஆனால் எங்கள் இடத்துல வந்தாங்க. நான் சொன்னேன், பாருப்பா, இது வந்து ஒரு தலைக்கட்டாக உங்களுக்கு வந்து சாமி கும்பிட்டுன்னு வந்தது இல்லை, இது பிரச்சனையாக இருக்குது இன்னும் போது. அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் அப்பா வந்து அந்த தெய்வத்து மேலே ஒரு விஷயத்துக்கு அவங்க நினச்சிட்டு போனாங்களோ, அது நடக்கலாம், அதனால அவங்க விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த பெண்ணு அழிச்சிட்டு போயிட்டு அந்த ரேணுகா எல்லம்மா தாய்கிட்ட போய் அங்கே தட்டு வரிசெல்லாம் வச்சு அந்த அம்மாளுக்கு உண்ட பூஜையெல்லாம் கொடுத்தாக்கிட்ட பிறகு அந்த பொண்ணுக்கு திருமணம்லாம் நடந்து இன்றைக்கும் அந்த தெய்வத்தை அவங்க நல்லா கும்பிட்டுன்னு நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி சாமி. இன்னொன்று சொல்கிறாங்க, இந்தமாரி இருந்ததுனால தான் அந்த தெய்வம் கூட வந்து நாங்கள் போய் பார்க்க முடிஞ்சுது சாமி. எங்களுக்கு அது ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு யாரும் இவ்வளோ தெளிவாக யாரும் சொன்னது கிடையாது. இப்போ போய் நாங்கள் பத்திரிக்கைலாம் பத்திரிக்கை எங்கள் பொண்ணுக்கு அங்கே போய் நாங்கள் வச்சு கும்பிட்டுன்னு வந்ததுனால எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இன்னொன்று வந்து எங்கள் கல்யாண பத்திரிக்கையிலையும் அந்த ரேணுகா எல்லாம் நின்றுது. அந்த பத்திரிக்கையிலலாம் நாங்கள் போட்டு இப்போ எங்கே போனாலும் அந்த தாயார் பேர் நாங்கள் உச்சரிக்காத எந்த ஒரு வேலையும் நல்ல விஷயங்கள் நாங்கள் செய்ய மாட்டோம். அது நடத்தினே போகிறோம். எப்போ பார்த்தாலும் அந்த அம்மாவை நாங்கள் நினைக்காத நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சாமி. கன்னடாவில் சொல்லுவாங்க, மனே தேವರು ಕಾಟ மண்ணுக்கு ಹೋದ್ರೇನು ಬಿಡಲಾನ್ன்ற மாரி அந்த மாரி ஒரு கதையே இருக்குது. அது ரொம்ப நன்றி. வணக்கம்.